everybody. Whoever have cough or throat pain, don't worry. My grandmother will help you for this reason. Whatever you have cough pain or throat pain, this recipe will help you for the present generation. This is my grandmother Lalita who will help you for this recipe. எல்லாருக்கும் வணக்கம். இது மாதிரி இது ஓமவல்லி தழை தொகையல் பண்ண போகிறேன். இந்த தொண்டை வலிக்கு, சளிக்கு இதுக்கெல்லாம் நல்லது. இதுக்கு தேவையான பொருட்கள்: உளுத்தம்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், மிளகு ஒரு 15, ஓமவல்லி தழை ஒரு 15, புளி ஒரு நெல்லிக்காய் அளவு, பெருங்காயம், எல்லாத்தையும் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஆயில் ஆயில் விட்டு அது சூடானதும் வறுக்கவும். எங்கள் வீட்டு மாடியில் இந்த கற்பூரவல்லி தழை நிறையா இருக்குது. அடிக்கடி சளி பிடிச்சாலும் இந்த குழந்தைகளுக்கு வெட்டி அரைச்சி கொடுப்போம், ரசம் வைத்து கொடுப்போம். குழந்தைகளுக்கு கஷாயமும் போட்டு குடிப்போம். கஷாயம் போட்டு கொடுப்போம். அது நல்ல தொண்டை வலிக்கும், சளிக்கும், ரிலீஃப் ஆகிடும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நன்றாக சிவந்து நல்லவன எடுக்கணும். ஓமவல்லி தலையை அதே பாண்டியில் புளி, கொஞ்சம் பெருங்காயம், இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு எல்லாம் ஒன்றாக சேர்த்து அரைக்கணும். மிக்சியில் போட்டு அரைக்கணும்.
எல்லாரும் இதை செஞ்சு பாருங்க